ஹலோ சாம், பட்ஜெட்டில் ஒரு கேமிங் அண்ட் மெக்கானிக்கல் கீபோர்டாக பார்க்குறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் ஈவோ ஃபாக்ஸ் கட்டானா மெக்கானிக்கல் கீபோர்டு அண்ட் ஒரு கேமிங் கீபோர்டு. இதில் டோட்டலாக 96 கீ இருக்குது. அதில் 25 ஆன்டி கோஸ்டிங் கீஸ் இருக்குது. டெடிகேட்டட் வால்யூம் நாப் அண்ட் 13 ப்ரீசெட்ஸ் லைட்டிங் எஃபெக்ட்ஸ் இருக்குது. இதில் ப்ளூ சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டைப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஒரு 1700 பட்ஜெட்டில் மெக்கானிக்கல் கீபோர்டு, ஒரு கேமிங் கீபோர்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். வீடியோ கீழே பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க. அண்ட் இதை பற்றி ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ஃபுல் வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணி போட ரெடியாக இருக்கோம்.